போன வருஷம் TourTimes ஆர்கனைஸ் பண்ணின மகாசிவராத்திரி நவ ஜோதிர்லிங்க யாத்திரை சூப்பர் சக்சஸ். 9 ஜோதிர்லிங்கம், நவ ஜோதிர்லிங்கம், நவ ஜோதிர்லிங்கம், ஜோதிர்லிங்கம், நவ ஜோதிர்லிங்கம், நவ ஜோதிர்லிங்க, நவ ஜோதிர்லிங்கம். போன தடவை மிஸ் பண்ணினவங்களுக்கு ஒரு குட் நியூஸ். 2026 மகாசிவராத்திரியை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேஸ் சவுத் ஸ்டார் ரயில் இன் அசோசியேஷன் வித் TourTimes 13 நாள் நவ ஜோதிர்லிங்க யாத்திரையா ஆர்கனைஸ் பண்றாங்க. February 6 மதுரையிலேருந்து இந்த ட்ரெயின் கிளம்புது. இந்த யாத்திரை ரொம்ப சீனியர் சிட்டிசன் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். போன நவ ஜோதிர்லிங்க யாத்திரையுடைய ஹோட்டல், டிரான்ஸ்போர்ட், ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே எக்ஸலண்டா இருந்தது ஃபீட்பேக் வந்திருக்கு. அதனால இந்த தடவை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. TourTimes ஆஃபீஸை இந்த நம்பர்ல உடனே காண்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. மகாசிவராத்திரி நவ ஜோதிர்லிங்க யாத்திரைக்கு ரெடி ஆகிடுங்க. Ulen போகலாம் வா, உலகம் சுற்றும் வாலிபனாவோம் வா, TourTimes.